முதல்ல 1 லிட்டர் பாலை காய்ச்சிக்கலாம். ஒரு லிட்டர் பால் கூடவே 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் ஃபலூடா மிக்ஸ் எடுத்துருக்கேன் இன்னைக்கு. அதில் தான் செஞ்சு காமிக்க போறேன். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிச்சிருச்சுது. நான் 200 கிராம் பட்டர்ஸ்காட்ச் ஃபிளேவர் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. இது நான் இப்ப கொட்டி நல்லா நம்ம கிளறணும். ஒரு 10 இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இது கொதிக்க வைக்கணும். இது ரெடிமேட் மிக்ஸ்னால எல்லாமே இதுல மிக்ஸ் ஆயிருக்கும். நம்ம அடிஷனலா சேர்த்தாலும் இன்னும் டேஸ்டா தான் இருக்கும். நல்லா கலந்துட்டு ஒரு 10 இருந்து 15 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் நல்லா கிரீமியா வர அளவுக்கு அது கொதிக்கணும். அடுப்பை இப்ப மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு 15 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சு கிரீமியா ஆக்கி எடுத்துக்கலாம். 3 நிமிஷம் அளவு கொதிச்சிருக்குது பாருங்க. இப்பயே கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிருக்குது பாருங்க. இதுல சேமியா எல்லாமே இருக்குது. சேமியா இல்ல முந்திரி பாதாம் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த சேமியா வேகணும் பாருங்க. இப்ப வேகாம இருக்குது. நான் வெந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா கெட்டியாயிடுச்சுது. நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இதுல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு 5-6 பாதாம துருவி வச்சிருக்கேன். அது இதுல சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கணும். ஃப்ரீசர்ல வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் சர்வ் பண்ணணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுடைய ஃபலூடா மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சுது பாருங்க. ஒரு 4 மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை அரேஞ்ச் பண்ணிடலாம். நான் முதல்ல 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அதுல ஜப்ஜா விதைய 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் ஜப்ஜா விதை போட்டேன். இதுல அடுத்தது நான் ஜெல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். 3 கலர் ஜெல்லி எடுத்து வச்சிருக்கேன். ஜெல்லியை இதுல ஒரு ஸ்பூன், எல்லா கலர்லயும் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபலூடா மிக்ஸ் சேர்த்துடலாம். இப்போ மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம ஜெல்லி சேர்த்துக்கலாம். மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் ஜப்ஜா சீட்ஸ் போட்டுக்கலாம். இப்போ மேல கொஞ்சமா நம்ம ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம். கடைசியா கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு நட்ஸ் போட்டுக்கலாம். நம்மளுடைய ஃபலூடா மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.